supposed to feel. Hi viewers, welcome to our channel. So இந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் உள்ள டெரிக் ஹுண்டாய் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஹுண்டாயிலேருந்து லான்ச் ஆன HYUNDAI i20 2023 மாடலை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ எடுக்க தான் இந்த ஷோரூமுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா நமக்கு கிரே கலர் ஃபுல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஆஸ்டா ஓ. ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுக்கும் 2023 மாடலுக்கும் 3 சேஞ்சஸ் முக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று அலாய் வீல் அப்படி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று ஃப்ரண்ட் பம்பரில் வந்து லோவர் போர்ஷனில் ஒரு ஸ்கிட் லைட் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து பேஸ் மாடல்லேருந்தே உங்களுக்கு 6 ஏர் பேக்ஸோட கொடுக்குறாங்க. ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் எல்லாமே பேஸ் மாடல்லேருந்தே வருது. மற்றபடி இந்த காரில் பார்த்தீங்கன்னா 1.2 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் 4 சிலிண்டரில் கொடுத்துருக்காங்க. இதோட பிரேக் ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா 82 bhp இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா டார்க் வந்து 114 நியூட்டன் மீட்டர் டார்க் இருக்குது. இதோட பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8.2 லேக்ஸ்லேருந்து டாப் எண்ட் வந்து 13.6 லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 19 கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க ஹைவேல. இந்த காரை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இதோட ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பேனட் நல்ல ஒரு ஸ்லீக்கான எலிகண்டான பேனட் இருக்குது. ஸோ அதில் நல்ல ஷார்ப் லைன்ஸ் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. ஸோ இதில் ஹெட்லாம்ப்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சிக்னேச்சர் டைப் ஒரு எல்இடி டிஆர்எல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வித் இன்டெகிரேட்டட் வித் டர்ன் இண்டிகேட்டர்ஸோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிளாக் கேஸ்கெட் ஃபினிஷ் ஃப்ரண்ட் கிரில் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. லோவர் போர்ஷன் ஆஃப் த பம்பரில் ஏர் டேம்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஃபாக் லேம்ப்ஸ் வந்து மிஸ் ஆகுது. லோவர் போர்ஷன் ஆஃப் த பம்பரில் அந்த நான் சொன்னேன் இந்த 2023 மாடல் ஃபுல் ஆப்ஷனில் உள்ள அந்த மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த கார் வந்து ஃப்ரண்ட் வியூ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இதோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 195/55 R16 டியூல் டோன் டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ் மாடலில் பார்த்தீங்கன்னா வீல் கவர்ஸ் கொடுத்துருக்காங்க. 185 செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதோட வீல் ஆர்ச்சும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலிகென்ட்டாக நீட்டாக இருக்குது. இந்த காரோட சைட் ஓவர் வியூம்ஸும் பார்த்தீங்கன்னா பாடி கலர்டாக இருக்குது. அதில் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக் ஃபோல்டபுள் அண்ட் அட்ஜஸ்டபுளாக இருக்குது. ஏ பில்லர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. பி பில்லர் வந்து பிளாக் அவுட்டில் கொடுத்துருக்காங்க. சி பில்லர் வித் அந்த குவார்டர் கிளாஸும் பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. நல்ல பெரிய குவார்டர் கிளாஸாக கொடுத்துருக்காங்க. சி பில்லர் சுற்றி ஒரு க்ரோம் ஸ்ட்ரைப் போகுது. அது லோவர் விண்டோ லைனையும் கவர் பண்ணுது. அதை பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது இந்த காருக்கு. ஸோ டோர் ஹேண்டில்ஸும் உங்களுக்கு க்ரோமில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு டிரைவர் சைட் டோருக்கு வந்து என்ட்ரி சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நல்லா பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மேலே வந்து ஒரு சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க ஃபுல் ஆப்ஷன்ஸில். ரூஃப் ரைல்ஸ் வந்து கிடையாது இந்த காரில். இது நார்மல் ஹேட்ச்பேக்னால ரூஃப் ரைல்ஸ் அவங்க கொடுக்கல. நல்ல ஒரு ஷாக் ஃபினாண்ட் பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப் கொடுத்துருக்காங்க. ரியர் விண்ட் ஸ்க்ரீனில் டிஃபாகர் வாஷ் வைப்பர்லாம் பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. அது போக i20 பேட்ஜிங்கும் அண்ட் ஆஸ்டா பேட்ஜிங்கும் பூட் லைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. அந்த ட்ரெடிஷ்னலாக உள்ள மாதிரி அந்த ஒரு இசட் டைப் ஸ்ப்ளிட் எல்இடி டெய்ல் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. அது கனெக்டட் டெய்ல் லேம்பாகவும் இருக்கும். அந்த கனெக்டிவிட்டிக்கு வந்து ஒரு இதுவும் ஒரு க்ரோம் ஸ்ட்ரைப்பும் போது அது பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது இந்த காரில். ஸோ மொத்தத்தில் இந்த காரோட ரியர் லுக்கும் சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். லோ போர்ஷன் ஆஃப் த பம்பரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஃப்ளாட்டான லென்த்தியான ஒரு ரெஃப்ளெக்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. 4 சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரியர் கேமராவும் கொடுத்துருக்காங்க. லோவர் போர்ஷனில் அந்த ஸ்கிட் பிளேட் பாருங்கள். அந்த கேமரா மவுண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுதா, அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த லோவர் போர்ஷனில் மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காரில். ரியர் பம்பர்லேயும் உங்களுக்கு ஏர் டேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு ஏரோடைனமிக் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது இந்த காருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இந்த காரோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. ஸோ அதுவும் அப்புறம் பிளாக் அண்ட் பீச்சில் பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் ஒரு டச்சில் கொடுத்துருக்காங்க. அவங்க பாருங்கள் போஸ் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. 6 ஸ்பீக்கர்ஸ் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. பாட்டில் ஹோல்டர்ஸ் இருக்குது. அந்த ஆர்ம் ரெஸ்ட் இருக்குது. அதில் மிரர் கண்ட்ரோல், டோர் கண்ட்ரோல்ஸ்லாம் பக்காவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. டிரைவர் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அழகாக எர்கனாமிக்காக கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்டும் டிரைவர் சீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. i20 பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க சீட் கவர்ஸில். அது போக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லம்பார் சப்போர்ட், அண்டர் தை சப்போர்ட்லாம் பக்காவாக இருக்குது அந்த சீட்ஸில். ஃப்ரண்ட் டிரைவர் சீட்ஸ் அண்ட் டிரைவர் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சீட்டாக இருக்குது. அது போக ரியரில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு வைட் ஓப்பனிங் டோராக இருக்குது. அதுலேயும் ஒரு நல்ல ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டில் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டில்ஸ்லாம் ஒரு சாட்டின் க்ரோம் ஃபினிஷில் இருக்குது. பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ரியர் சீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா வைடாக இருக்குது. நல்ல ஒரு ரிக்ளைனிங் எஃபெக்டோட சூப்பராக இருக்குது. இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியருக்கு தனி கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த
ரியருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி இவெண்ட்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க அந்த டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட்டுக்கு கீழே. அது போக ஒரு சார்ஜிங் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க, பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைன் சொல்லலாம் அந்த காரில். ஸோ மொத்தத்தில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார்னே சொல்லலாம். லெக் ரூம், ஹெட் ரூம் எல்லாமே பக்காவாக இருக்குன்னு சொல்லலாம். இதோட டேஷ்போர்ட் அண்ட் இன்டீரியர்ஸ் பற்றி பார்க்கலாம் இப்போது. ஸோ டேஷ்போர்ட் நல்ல ஒரு பிளாக் அண்ட் பீச் இன்டீரியர்ஸாக கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெடிஷ்னலாக வந்து i20 உள்ள அந்த ஸ்ட்ரைப்ஸ் ஒரு லைன்ஸ் ட்ரா பண்ண மாதிரி இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து எல்லா பக்கமும் இருக்குது. ஏசி இவெண்ட்ஸ்லாம் கரெக்டான பொசிஷனில் கொடுத்துருக்காங்க. ஏசியில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் டாக் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க, டாகிள் ஸ்விட்ச் டைப் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. மேனுவல் கியர் நாப் வித் இது கொடுத்துருக்காங்க, கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த டிரைவர் சீட் பார்த்தீங்கன்னா டிரைவர் சைட் அந்த கியர் நாப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லெதர் ராப்ட் கியர் நாப்பாக இருக்குது. சென்டரில் ஒரு 10.25 இன்ச் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்க. அதில் ஜிபிஎஸ் நேவிகேஷன் எல்லாமே இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பட்டர்ஃப்ளை ஃபினிஷிங்கில் இருக்குது. அது ஒரு இருக்குது. அதில் க்ரூஸ் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. பூட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பூட்டாக இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸான பூட். ஒரு 210 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்து அவங்க அந்த ஸ்டெப்னி வீல்ஸ், ஸ்பேர் வீல்ஸ் வித் டூல் கிட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இது ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு லாங் ட்ரைவ் போகிறதுக்கு இனஃபான லக்கேஜ் தூக்கிட்டு போகிறதுக்கு கரெக்டான ஸ்பேஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கார் பிடிச்சிருந்தா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.